ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உஜ்வலவரணா கௌரவரதேகம் விலசித நிரவதி பாவவிதேகம் திரிபுவன பாவன கிருபயாலேசம் தம் பிரணமாமி ச ஸ்ரீ சச்சிதநயம் கத்கதாந்தர பாவவிஹாரம் துர்ஜன தர்ஜன நாத விசாலம் பவபய பஞ்சன காரண கருணாம் தம் பிரணமாமி ச ஸ்ரீ சச்சிதநயம் அருணாம்பரதர சாருகபோலம் இந்து விநிந்தித நகசயருச்சிரம் ஜல்பித குஜகுண நாம வினோதம் தம் பிரணமாமி ச ஸ்ரீ சச்சிதநயம் விகலித நயன கமலாஜலதரம் பூஷண நவரச பாவவிஹாரம் கதியதி மந்தர நிருத்ய விலாசம் தம் பிரணமாமி ச ஸ்ரீ சச்சிதநயம் சஞ்சல சாரு சரணகதிருச்சிரம் மஞ்சிர ரஞ்சித பதயுக மதுரம் சந்திர விநிந்தித சீதலவதனம் தம் பிரணமாமி ச ஸ்ரீ சச்சிதநயம் த்ருதகதிதோர கமண்டலு தண்டம் திவ்ய கலேவர முண்டித முண்டம் துர்ஜன கல்மஷ கண்டன தண்டம் தம் பிரணமாமி ச ஸ்ரீ சச்சிதநயம் பூஷண பூரஜ அலகாவலிதம் கம்பித பிம்ப தரவர ருச்சிரம் மலயஜ விரசித உஜ்வல திலகம் தம் பிரணமாமி ச ஸ்ரீ சச்சிதநயம் நிந்தித அருணா கமலதல நயனம் ஆஜனுலம்பித ஸ்ரீ குஜயுகலம் கலேவர கைசொர நர்த்தக வேசம் தம் பிரணமாமி ச ஸ்ரீ சச்சிதநயம் உஜ்வலவரணா கௌரவரதேகம் விலசித நிரவதி பாவவிதேகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாரும் வந்துட்டீங்களா? ஓகே மாதாஜி, நான் லீவ் ஆயிடுறேன் மாதாஜி. சதாச்சார கிளாஸ் ஷூர் மாதாஜி, தேங்க்யூ சோ மச் ஃபார் திஸ் ஸ்லோகா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சாப்டர் போயிட்டு இருக்கு நம்மளுக்கு ஞாபகம் இருக்குங்களா? இருக்காது? என்ன பண்ணிட்டு இருக்கோம்? என்ன லெவல் 1 2 3 4 என்ன ஓடிட்டு இருக்கு இப்போ? அன்மியூட் பண்ண முடியுதா? ஆமா மத்த ஜென்மட் எல்லாம் ஃப்ரீயா தான் இருக்கு எல்லாரும். थैंक यू. லெவல் 2 கிளாஸ் நடக்குது. ஜஸ்ட் ஒரே ஒரு சோ லெவல் 2 கிளாஸ்ல நம்ம வந்து 16 சாப்டர் பாதி பார்த்துக்கோம். நேத்து இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ண போறோம். சரியா? நான் பிரேயர் சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய,
Hare Krishna. Om Ajnanatimirandasya Jnananjalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Guruve Namaha. Shri Chaitanya Manobhishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Kadamaya Dadati Swapadatikam. He Krishna Karuna Sindhu Dinabandho Jagatpate Gopeshu Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Shabhanusute Devi Pranamami Hari Priye Vancha Kalpatarubhyascha Kripa Sindhubhya evacha Patitanan Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Nama Om Vishnu Padaya Krishna Prasthaya Bhutale Srimadi Bhakti Vedanta Swaminiti Namini Namaste Saraswati Devi Gauravani Pracharini Nirvishesha Sunyavadi Panchata Desatarini Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadara Shivachadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare Hare. Hare எல்லாரும் இது எல்லா எனர்ஜி வேணும் எனக்கு. இப்பதான் 1 hour நான் கிளாஸ் எடுத்தேன். ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. எல்லாரும் கொஞ்சம் அன்மியூட் பண்றீங்களா? அது வரைக்கும் நான் சைலண்டா இருக்கேன். அன்மியூட் பண்ணி சாண்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராமா ராம ராமா Hare ஹரே கிருஷ்ணா Hare Krishna கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Krishna ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சாப்டர் படிச்சிட்டு இருக்கோம்? ஏதாவது ஞாபகம் இருக்கா? தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். கரெக்ட். தேங்க்யூ பிரபு. அந்த சாப்டர் ஹெட்டிங்லயே நம்மளுக்கு ஹாஃப் ஆன்சர் கிடைச்சிச்சு. சோ தெய்வம் அப்புறம் அசுரா இது ரைட். தெய்வமும் அசுரம் குவாலிட்டிஸும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு? கிருஷ்ணா சிம்பிளிசிட்டி படைச்சவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரே ஒரு செகண்ட். சொல்றாரு ரைட். சோ நம்ம வந்து பார்த்தோம் இந்த மாதிரி. இந்த குயிக்கா அதை பாத்துக்கலாமா? என்ன பார்த்தோம் நேத்து? சோ இந்த இவர்தான் நம்ம லெட்ஸ் பே ஆர் ஒபேசன்ஸ் டு ஸ்ரீ ராதா கோவிந்தா. சோ டிரான்சென்டென்டல் அண்ட் டெமானிக் குவாலிட்டிஸ் பார்த்தோம். இப்போ டெப்தா டெமானிக் குவாலிட்டி பார்க்க போறோம். பாக்குறது ஒண்டி பார்த்தாது நம்மளும் டிக் பண்ணிக்கணும் ரைட். 15 சாப்டர்ல எங்க இருக்கும் என்ற இன்வர்ஸ் பேனியன் ட்ரீ பார்த்தோம். 16 சாப்டர்ல டிவைன் குவாலிட்டி டெவலப் பண்ணா நம்ம பேனியன் ட்ரீ மேலே ஏறுவோம். டெமானிக் டெவலப் பண்ணா கீழே போயிட்டு நரகத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு. 1ல இருந்து 6 வரைக்கும் டிரான்சென்டென்டல் குவாலிட்டிஸ் 26 லிஸ்ட் பண்றாரு. டெமானிக் குவாலிட்டி எத்தனை இருக்கு? ஞாபகம் இருக்கா? நம்பர் 6. 26 தெய்வமும் 6 அசுர குவாலிட்டியும் இருக்கு ரைட். சோ இந்த 6 தான் இது சொல்லியிருக்காங்க. அரகன்ஸ், பிரைடு, ஆங்கர், கன்சீட், ஹார்ஷ்னஸ் அண்ட் இக்னோரன்ஸ் பார்த்தோம். சோ இது என்ன ஆகுது? நான் சொன்ன மாதிரி மேல போவோம்னா லிபரேஷன், கீழே வருவோம்னா என்ன ஆகுது? பாண்டேஜ் அப்படின்றத பார்த்தோம். சோ இந்த டெஸ்டினேஷன் நம்ம பார்த்தோம். லிபரேஷனா பாண்டேஜா அப்படின்னு. அப்படியே அவர் அர்ஜுனா கிட்ட சொல்றாரு, நீ வரி பண்ணிக்காத, நீ வந்து தெய்வீக குவாலிட்டியோட தான் பிறந்திருக்க அண்ட் சத்ரியாவா இருந்து நீ யுத்தம் தான் செய்யணும், அதுதான் உன்னோட தர்மம் அப்படின்னு சொல்றாரு. சோ இதுல வந்து செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, சுரா அசுரா. சாஸ்திரங்களை யார் அசுரா யார் சுரா, அதாவது யாரு டிவைன் யார் டெமானிக், எதை வச்சு எஸ்டிமேட் பண்ணலாம்? குணத்தை வச்சு பண்ணலாம் மாதாஜி. நேத்தாதான் படிச்சோம். குணத்தை வச்சு பண்ணலாம், பட் எப்படி குணத்தை வச்சு பண்ணுவோம்? நான் வந்து அடிக்கிறது கரெக்டான, நீங்க அடிக்கிறது தப்புன்னுவீங்க. சோ எது எங்க இருக்கு, எதை ஃபாலோ பண்ணணும் நம்ம டிவைனா இல்லையான்றது? கீதால சொல்லி இருக்கிறத ஃபாலோ பண்ணணும். வெரி நைஸ், தேங்க்யூ சோ மச் பிரபு. சாஸ்திர பண்றவங்க வந்து டெமானிக் இல்ல ரைட். சாஸ்திரத்துக்கு எதிரேக்கமா பண்றவங்க டெமானிக். சோ சாஸ்திரவங்க டிவைன், அதுக்கு ஆப்போசிட் ஆஃப் ஆன்றவங்க டெமானிக்ன்றத நம்ம சரிங்களா? இப்போ இன்னைக்கு வந்து நியூ டிவிஷன், அதுதான் டெமானிக் குவாலிட்டி பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. யாராவது சாண்ட் பண்ணா பண்ணுங்க. நான் பண்றேன். 7th பண்ணல. ஓகே பண்ணுங்க ப்ரோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரவர்த்திம் ச நிவர்த்திம் ச ஜனானா விதுர் ஆசுரஹ
नासोऽसं नावे सासारो न सत्यं देशु विद्यते. படிங்க हरे பிரபு. कृष्णा. हरे कृष्णा. கீழே படிங்க யாராவது. Those who are demonic do not know what is to be done and what is not to be done. Neither cleanliness nor proper behavior nor truth is found in them. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. those who are demonic, அதாவது டெமானிக்கனா மோசமான புத்திகள் இருக்கிறவங்களுக்கு வந்து எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு தெரியாது. இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். நேத்து வந்து என்னோட ஒரு ஆபீஸ் கலீக் கேட்டாரு, எனக்கு வந்து ஃப்ரெண்டா ட்ரீட் பண்ணணும் பையனன்னு சொல்றாங்க. பையனா சின்ன பையன் இல்ல, பெரிய பையன். சோ காலேஜ் எல்லாம் பண்ற பையன். அவன்கிட்ட போய் நான் வந்து கேட்டேன், இந்த மாதிரி உனக்கு என்ன பண்ணணும்னு ஆசைடா அப்படின்னு. அவன் சொன்னா இந்த மாதிரி பீர் குடிக்கணும்னு ஆசைப்பா அப்படின்னு சொன்னான். அவன் வந்து ஒரு 19-20 வயசு பையன் வச்சுக்கோங்க. சோ இப்போ வந்து அவர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தது என்னன்னா, அவர் கலீக் கிட்ட, சோ இந்த மாதிரி நான் இப்போ அவன் கிட்ட வந்து நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும், நான் வாங்கி கொடுத்து நானே உட்காந்து ஃப்ரெண்டாட்டு சாப்பிடணுமா இல்ல ஒதுங்கணுமா அப்படின்னு. சோ நான் ஏன் சொல்றேன்னா, இது வந்து தப்பான எண்ணம் இருக்குன்னு சொல்ல, பட் என்ன பண்ணணும்னே தெரியறது. உட்காந்து கூட பையன் பிடிக்கிறதே பெரிய விஷயம். அதுக்கு ஃப்ரெண்டா இருக்க, தோளுக்கு மேல சகோதரன் அப்படின்ற அர்த்தம் என்ன? தோளுக்கு மேல இருக்கிறவனை வந்து நீ சகோதரன் மாதிரி ட்ரீட் பண்ணணும். அவன் கிட்ட லபோதிபோன்னு கத்தக்கூடாது, பரான்னு அறையக்கூடாது. அந்த அர்த்தத்துல அவனுக்கு கொஞ்சம் இண்டிபெண்டன்ஸ் கொடுக்கணும். நீ ஃப்ரெண்டை எப்படி நம்புறியோ அந்த மாதிரி அவனையும் நம்பணும்ன்ற அர்த்தமே தவிர, சகோதரன் அப்படின்னா ஓகே நான் எதுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னா, நம்மளுக்கே பிரச்சனை. தந்தையும் வந்து அதே மாதிரி ஃப்ரெண்டோட பாட்டிலோட உட்கார்றதால அவர் வந்து ஃப்ரெண்டனா நான் இப்படி பண்றாங்க. சோ இது என்ன பிரச்சனை? இந்த புத்தி இருக்கிறதால அவங்களுக்கு வந்து எது கரெக்ட் எது தப்புன்னு தெரியறதில்ல. நீதர் ப்ராப்பர் பிஹேவியர் சரியில்லை. கிளென்லினஸ் கூட எடுத்தீங்க வச்சுக்கோங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க ஜப்பம் விடுங்க, நார்மலா போறச்சு. இப்போ நார்மலா நம்ம ஊருக்கு போறோம் ஒரு 5 மணி 4 மணி அப்படின்னா, ஒரு கல்யாணத்துக்கு போறோம்னா எல்லாரும் குளிச்சுட்டு போவாங்க. அந்த கோயிலுக்கு போனா குளிச்சுட்டு போவாங்க. ஓகே, இப்போ ஊருக்கு போறாங்கனாலும் நம்ம குளிச்சுட்டு தானே போவோம். இது ஒரு பிராக்டிஸ், ரைட்? ஆனா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அப்பா 3 மணிக்கு யாரு எந்திரிச்சு குளிப்பாங்கப்பா. எங்க ஆண்டியே சொல்லியிருக்காங்க, ஐயோ 3 மணிக்கு ஊருக்கு போனோம்னா ஃபிளைட் பிடிக்கணும்னா யாரு குளிப்பா? பட் இதெல்லாம் பேசிக் கிளென்லினஸ் இல்லையா? நம்ம தூங்கி எந்திரிச்சா ஜப்பம் பண்றோம் பண்ணலன்ற கேட்டகரி இல்லாத இதுதான் வந்து டெமானிக்ன்றது. என்ன பண்ணணும் பண்றதுன்னே தெரியறது இல்ல. எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, சாஸ்திரம் எப்படி பண்ணக்கூடாது பண்ணணும் அப்படின்னு தெரியறது இல்ல. அன்கிளீன், அதாவது சுத்தமும் இல்லை. அவங்க வந்து இம்ப்ராப்பர் பிஹேவியரும் சரியில்லை, நிஜாயத்தியும் அவங்க கிட்ட இல்ல. இதெல்லாம் வந்து டெமானிக்ஸோட. ஏன் இவங்க இந்த மாதிரி பண்றாங்க? நம்மளுக்கு கன்ஃபியூஷனா இருக்குல்ல, அது இங்க சொல்ல போறாங்க. படிங்க பிரபு. யாராவது படிக்கலாம். அசத்யம் அப்ரதிஷ்டம் தே ஜகதாஹூரணீஸ்வரம் அபராஸ்பர சம்பூதம் கிம் அன்யத் காம ஹைதுகம். இங்கிலீஷ் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. இங்க இருக்கிற எல்லாரும் டர்ன்ஸ் எடுப்பாங்க. எஸ் படிங்க. They say that this word is unreal, that there is no foundation, and that there is no God in control. It is produced of sex desire and has no cause other than lust. சரி, காமம் தவிர இதுல வந்து எந்த ரீசனுமே இல்லை அப்படின்னு. ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதியாதிர் கோவிந்த சர்வ காரண காரணம் அப்படின்னு சொல்லி பிரம்மா பாடுறாரு. ஆனா நம்ம பிரமிச்சு போயிருக்கிறவங்க ப்ரௌட் ஏத்திஸ்டனா நாஸ்திகவாதர்கள், நான் தான் கிரேட், நான் ப்ரொஃபசர், நான் சொல்றேன் இந்த வேர்ல்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துச்சு, பிளாக் ஹோல் வந்துச்சு, தியரி வந்துச்சுன்னு நம்ம குட்டி மூலையில எல்லாம் வந்து போட்டு நம்ம அஸ்யூம் பண்றோம், ரைட்? ஆட்டோமேட்டிக்கா கை கீழே வச்சா தண்ணி வரும் இல்லையா, ஆட்டோ வாட்டர், இல்ல ஆட்டோமேட்டிக்கா டோர் எல்லாம் ஓப்பன் ஆகும் இல்லையா? இது வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்குதா இல்ல யாராவது பண்ணி வச்சிருக்காங்களா பின்னாடி? ஆட்டோமேட்டிக் மாதாஜி. இட்ஸ் ஆட்டோமேட்டிக். அதுக்கு பின்னாடி எந்த மெக்கானிசமே இல்லை, யாருமே இன்வென்ட் பண்ணல. ஆட்டோமேட்டிக்கா நம்ம போனா டோர் ஓபன் பண்றதா இல்ல ஆல்ரெடி யாரோ மெக்கானிசம் இன்ஜினியரிங் பிரெயின் யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக் ஆகுது? இன்னும் சிம்பிளா கேக்குறேன், நம்ம வீட்டுல கை கீழே வச்சா டேப்ல இருந்து ஏன் தண்ணி வரல, ஏன் ஏர்போர்ட்ல வருது? மேடம் அது எலக்ட்ரானிக் அண்ட் மெக்கானிக்கல் சிஸ்டம் மேடம். சோ எலக்ட்ரானிக் அண்ட் மெக்கானிக்கல் சிஸ்டம் வந்து தானா அங்க வந்துச்சா இல்ல யாரோ கிரியேட் பண்ணாங்க? இன்ஜினியர் செட்டப் பண்ணது. தேங்க்யூ பிரபு.
செட்டப் பண்ணாரு இன்ஜினியர். நம்ம சொல்றது ஆட்டோமேட்டிக், ஆனா இட் இஸ் ப்ரீ செட், ரைட்? அதே மாதிரி இந்த வேர்ல்டு வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் மாதிரி தெரியுது ஏத்திஸ்டுக்கு, நம்மளுக்கு கூட. ஆனா இட்ஸ் ஆல்ரெடி ப்ரீ டிசைன்ட் பை காட். அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ டெமோனிட்டிக் பிலாசபி இது உண்மை இல்லை, அண்ட் வேர்ல்ட் அன்ரியல். அன்ரியல் இது வந்து உண்மை, ஆனா டெம்பரரி, ரைட்? தாற்காலம், ரைட்? டெம்பரரியை தவிர இது வந்து அன்ரியல்ன்றது இல்லை. மாயாவதிகள் சொல்றது வந்து இந்த உலகம் வந்து உண்மையே இல்லை, மாயா. இது உண்மை இல்லை, நான் பேசுறது உண்மை, நீங்களும் உண்மை, பசங்க உண்மை, இந்த செடி மலம் கொடி எல்லாமே உண்மை, ரைட்? இட்ஸ் a temporary world. இப்போ இங்கிலீஷ் படிங்களேன். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. Following such conclusions, the demonic who are lost to themselves and who have no intelligence engage in unbeneficial, horrible works mean to destroy the world. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ சோ மச். ஸோ இதெல்லாம் பார்த்து என்ன பண்றாங்களா, ஒண்ணு அவங்களே அவங்க புத்திசாலி நினைக்கிறாங்க, ஆனா புத்திசாலித்தனம் இல்லை. ஒண்ணு அவங்களே அழிச்சுப்பாங்க, ரைட்? இது வந்து அவங்களுக்கும் நஷ்டம், மற்றவங்களுக்கும் நஷ்டம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு கண்ணு போனா கூட அவனுக்கு 2 கண்ணு போகணும்னு சில ப்ராவர்ப்ஸ் இருக்கு, ரைட்? அவனுக்கு 2 கண்ணு போனா என்ன, இருந்தா என்ன, உன்னோட ஒரு கண் போகுது இல்ல, அந்த லாஜிக் தான் இவங்க ஃபாலோ பண்றது. அண்ட் ஐ ஃபார் அன் ஐ, டூத் ஃபார் அ டூத். எனக்கு ஒரு கண்ணு போனா உனக்கு 2 போகணும், எனக்கு ஒரு பல்லு போனா உனக்கு பல்லே போகணும். இது வந்து எங்கேயுமே முடியாது. இது முட்டாள்தனமான ஒன்று, கரெக்ட்? டெமானிக் ஆட்டிடியூட் அண்ட் என்கேஜ்மெண்ட்ஸ். அவங்க ஆட்டிடியூட் என்ன, அவங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து மூலையே இல்லை. என்கேஜ்மெண்ட் என்ன, அன்பெனிஃபிஷியல் ஹாரபிள் ஒர்க்ல வந்து என்கேஜ் ஆயிருக்காங்க. அதாவது டு டிஸ்ட்ராய் த வேர்ல்ட். அதாவது எல்லாமே வந்து கேவலமான வேலைகள். நீங்க பாத்தீங்கன்னா பாம்பு போடுறது இதெல்லாம் இருக்கா, அந்த காலத்துல இல்லாததா? நான் வந்து சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி அந்த காலத்திலேயே இருந்துச்சு பாம்பு. அஸ்திரா சஸ்திரா நான் வந்து அந்த கிளாஸ்ல கேட்டிருந்தேன். அதாவது அஸ்திரங்களும் சஸ்திரங்கள்னா நேர்ல நீங்க பாக்குற முடியறது, அஸ்திரம்னா பிரம்மாஸ்திரம், இதெல்லாம் வந்து கண்ணுல தெரியாதது. ரெண்டுமே இருந்துச்சு. நம்மளை விட நியூக்ளியர் பாம்போட கெப்பாசிட்டி அங்க இருந்துச்சு நிறையவே. ஆனா அவங்க வந்து என்னன்னா இதெல்லாம் வந்து பண்ணாம இருந்தாங்க. ஏன்னா எப்படி பண்ணணும்ன்றது இன்டெலிஜென்ஸ் இருக்கு, ஏன் பண்ணணும்ன்றதும் இருந்துச்சு. அது ரெண்டுமே இங்க இல்லை அப்படின்னு. இங்க ஆட்டிடியூட் என்ன ப்ராப்ளம், இன்டெலிஜென்ஸ் இல்லாததால நம்ம வந்து அட்வான்ஸ் பண்றோம், எப்படி வேணா நம்ம டிஸ்ட்ராய் பண்ணலாம். உக்ர கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப வந்து நான்வெஜ் சாப்பிடுறது கரெக்டா தப்பான்றது பக்கத்துல வைங்க. அந்த டிசிஷன்ல இப்ப என்னன்னா ஒண்ணு வெட்டி சாப்பிடுறது கஷ்டம். ஆனா இப்ப என்ன, அட்வான்ஸ் டெக்னாலஜி அப்படியே வந்து என்னன்னா ஒரு 4-5 இல்ல ஒரு 40-50 மிஷின் இருக்கும், டக்கு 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 டக்குன்னு வெட்டிட்டு போயிடும். இன்னும் எந்த லெவலுக்கு கர்மா ஸ்பீடா ஓடுது பாருங்க, ரைட்? ஸோ எங்கேஜ் அன்பெனிஃபிஷியல் அண்ட் ஹாரபிள் ஒர்க். இது எந்த விதத்திலயாவது லாபமா இருக்கா, ரைட்? இதுதான் வந்து உக்ர கர்மா பண்ணுவாங்க, கம்ப்ளீட்லி டிஸ்ட்ராயிங் ஆட்டிடியூட். 16.10 படிங்க பிரபு, இது ஃபுல் பேஜே படிச்சிடலாம், படிங்க. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. The Dominic taking shelter of insatiable lust, pride and false prestige, and being thus illusioned, or always sworn to unclean work, attracted by the impermanent. 16.11 11 and 12. They believe that to gratify the senses and to the end of the life is the prime necessity of human civilization. Thus, there is no end to their anxiety, being bound by hundreds and thousands of desires. Must anger. They Lust, not must பிரபு, lust, by lust and lust அது வந்து ISKCON ஓட இது சிம்பிளா இருக்காங்க. Lust and anger, they secure money by illegal means for sense gratification. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா பிரபு, வெரி நைஸ், தேங்க்யூ சோ மச் பிரபு. பிரபு தான் படிச்சிட்டு இருக்காரு, இன்னொரு பிரபு தான் பண்றாரு. மாதாஜிங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, சரிங்களா? அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டுருக்க மாதாஜி, அதுல அட்டெண்டன்ஸ் லிங்க். தேங்க்யூ பிரபு. அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்காரு, ப்ளீஸ் மார்க் பண்ணிடுங்க, சரிங்களா? டெமோனிக் வந்து என்ன, டேக் ஷெல்டர் ஆஃப் இன்சாலியபிள். இன்சாலியபிள்னா என்ன பண்ணாலும், அதாவது பண்ண வந்துட்டே இருக்கும் ஆசைகள், ரைட்? நிக்க போறதே இல்லை. அதுவும் சரி, ப்ரைடு, அகங்காரம், ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், நான் தான் இது அப்படின்னு. ஸோ அண்ட் கம்ப்ளீட்லி இல்யூஷன். அவங்க பண்ற வேலைகள் எல்லாம் அசுத்தமா இருக்கும். அண்ட் எல்லா விதமான பாருங்க, சாப்பாட்டுக்கு அடிமை, தண்ணிக்கு அடிமை, கேம்பிளிங்க்கு அடிமை, பெண்ணுக்கு அடிமை, ஆல் 3 வைசஸ் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, ரைட்? விமென், அப்புறம் வைன் அண்ட் இன்னொன்னு என்ன, விமென், வைன் அண்ட் இன்னொன்னு எனக்கு டக்குன்னு வரல.
ஸோ WWs சொல்லுவாங்க. எல்லாமே வந்து அவங்களுக்கு தப்பான இதுலதான் போகும். ஃபால்ஸ் பிரஸ்டீஜ்னா என்ன வேணா பண்ணுவாங்க. சிலர் வந்து சாப்பிடறதுக்கு பைசா இருக்காது, ஆனா வீட்டுல வந்து கூப்பிட்டு கடன் எல்லாம் வாங்கி அப்படி ஓஹோன் பண்ணுவாங்க. தானம் பண்ற எண்ணம் இல்ல, ஆனா தான் ரொம்ப ரிச் அப்படின்னு காட்டிக்கணும் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் ஆகும், ரைட்? They believe that to gratify the senses on to the end of the life is a prime necessity of human civilization. அவங்களோட ஆசைகளை கடைசி க்ஷணம் வரைக்கும் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு. இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு ஆசையும் பேராசைக்கும் அந்த டென்ஷனுக்கும் வந்து எண்டே இல்லை, போயிட்டே இருக்கும். அண்ட் எவ்வளவு ஆசைகள் வந்துட்டே இருக்கும் இல்லையா? இங்க சில மினிஸ்ட்ரி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஆசை இருந்துச்சுன்னா அந்த ஆசையை வந்து நீ என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தா ஆசை குறைஞ்சிடும், வராது. ஒருத்தர் குடிக்க ஆரம்பிச்சா அவன் ஆசை கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டே இருந்தா அவன் ஆசை ஏறி ஏறி அவன் கடைசியில குடிகாரம் ஆவான், ரைட்? டீடாக்சின் சென்டர் கூட்ட எடுத்துன்னு போனா கூட அவனால் நிறுத்த முடியாத லெவலுக்கு போறது. சோ ஆசைகள் குறையவே குறையாது. சோ இதுதான் அதே பிக்சர், இந்த ஆசைகள் போயிட்டே இருக்கு அப்படின்றது. இப்போ யாராவது படிங்க. ஓகே, இது படிக்கிறதுக்கு முன்னாடி இது யாரு அப்படின்னு தெரியறதா? பிக்சர்ல ஃபர்ஸ்ட் பிக்சர் நரசிம்மர் அவதாரம். வெரி நைஸ் பிரபு. ஹிரண்யகசிபு, ஹிரண்யகசிபு, நரசிம்மர் இருக்கா, பிரகலாதன் இருக்கா, பிரகலாத். இப்ப என்ன வருதுன்னா, பிரகலாத ஃபர்ஸ்ட் ஆசைதான் அவருக்கு தூக்கி வச்சுட்டு கொஞ்சறாரு 2 வயசுல. ஆனா அது என்ன கேக்குறாரு, நீ வந்து என்ன பண்ற அப்படின்னு கேக்குறாரு. அவர் சொல்றாரு, இந்த மாதிரி கேள்விதான் கேட்கிறாரு, நீ எல்லாம் படிச்சுக்கிட்டயோ சொல்லு அப்படின்னு. அவன் வந்து என்ன நினைப்பாரு, நீ ராஜா, நான் இது ஏதோ குழந்தை மாதிரி சொல்லணும். அவர் பிலாசபி ஆரம்பிச்சிடாரு. என்ன பிலாசபி? வைஷ்ணவ பிலாசபி. ஐயோ, இவன் யாருடா சொல்லி கொடுத்தாங்கன்னு அவரோட டீச்சர்ஸ் கிட்ட, 5 வயசு தான் அந்த குழந்தைக்கு. அவரோட டீச்சர், அவர் யாரு டீச்சர்னா சுக்கராச்சாரியாரோட 2 மகன்கள் தான் அவருக்கு அவரை பிடிச்சிருக்காரு. நீ எப்படி பிராமணா இருந்து இப்படி பண்ணலான்னு. அவர் சொல்றாங்க, நான் இதை பேசவே இல்லை அப்படின்னு. சரி, மறுபடியும் வந்து யாரும் சொல்றத குழந்தை எடுத்துட்டு இருக்கோம், நீங்க போய் குழந்தைய சரி பண்ணி கொண்டு வாங்க. ஆனா குழந்தைய சரி பண்ணாலும் குழந்தைய வந்து வயிற்றுல இருக்கிறச்சே அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தது வந்து நாரதர். அதனால வந்து அந்த குழந்தைக்கு வந்து விஷ்ணு அண்ணா அவ்வளோ ஒரு ஆசை சின்ன குழந்தையிலேயே டெவலப் ஆயிடுச்சு, கருவிலேயே. அதனாலதான் நிறைய தடவை சொல்லுவோம், பக்தி எந்த வயசுல பண்ணணும்னா கருவில் இருக்கிறச்சே. பிரகலாத எக்ஸாம்பிள் வேணும்னா அந்த லெவல்ல பண்ணணும் அப்படின்னு. இப்போ அடுத்த பிக்சர் யாரு, என்ன சிச்சுவேஷன் தெரியுதா? இது நிகம திரௌபதியா மாதாஜி? திரௌபதி சீரன்? இல்ல பிரபு. ஓகே ஓகே, நைஸ் ட்ரை. நாட் பிரபு. வேற யாராவது? ஓகே, இது வந்து என்னன்னா, இது வந்து கம்சன். அவங்க 2 பேரும் வசுதேவா அண்ட் தேவகி. அவர் வந்து கல்யாணம் ஆகி கூட்டிட்டு போறாரு. ஒரு அண்ணனா அந்த ஸ்தானத்துல அவர் தான் வண்டியெல்லாம் ஓட்டிட்டு போறாரு. அவ்வளோ பெண்மணிகள், அவ்வளோ டௌரி எடுத்துட்டு போறாரு. ஆனா ஒரு அசரீரி வந்து, இந்த பெண்ணின் வயிற்றில் இருக்கும் குழந்தைதான் உன்னோட யமன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் உடனே ஆக்ஸ் எடுத்துட்டு அவளை கொலை பண்ண போறாரு. அப்போ வசுதேவர் நிறுத்திடுறாரு. அதாவது யார வேணா அழிக்கலாம், உன்னோட சொந்த தங்கையை அழித்தனா அதை விட பாவம் எதுவுமே இல்லை. பெண்ணு ஒண்ணு, 2வது தங்கை, 2வது வந்து டிபெண்டன்ட், ரைட்? எப்பவுமே வந்து ஒரு சத்ரியா, நீங்க பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு சத்ரியா மேல வந்து ஆக்ஸ் எடுக்கவே கூடாது. அப்படி எடுத்தா, இன்ஃபேக்ட் சரண்டர் அவங்க மேலேயே எடுக்க கூடாது. அப்படி எடுத்தா அது ஒரு பெரிய பாவம் சொல்லிட்டு வசுதேவர் வந்து அவரை நிறுத்திடுறாரு. இங்க 2 பேரும் தான் மதுரால இருக்கிற சிச்சுவேஷன். இவருக்கு எங்களுக்கு பிறந்ததுதான் கிருஷ்ணா பலராம். இந்த கதை தான் உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுதான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். சோ இது வந்து என்ன, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து விபரீதமான பேராசை, எனக்கு எல்லாம் வேணும் அப்படின்னு. இதுவும் பேராசை தான். பட் இது வந்து என்னன்னா, நான் எல்லா விரோதியும் அழிச்சிடுறேன் அப்படின்றது. எனக்கு விரோதியே இருக்கக்கூடாது, நான் தான் டாப்ல இருக்கணும்ன்ற கம்சரோட மென்டாலிட்டி. இது கீழே இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும், பேரே அங்க இருக்கு, ராவன். சோ ராவனோட மென்டாலிட்டி என்ன? ஈகோ மாதாஜி, ரொம்ப அவருக்கு எக்ஸாக்ட்லி ஈகோ ஒண்டி இல்லாம ஓனர்ஷிப். எனக்கு ஹிரண்யகசிபு எனக்கு எல்லா விஷயமும் எனக்கு வேணும்னு, எல்லாருமே எனக்கு வேணும்ன்றது, ரைட்? ஒண்ணு வந்து கிரீடு, ஒண்ணு வந்து லஸ்ட். இது வந்து லஸ்ட். ஆமா, இது வந்து லஸ்ட். அளவுக்கு மேல இருந்துட்டே இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சோ இது வந்து performs, I shall give some charity and thus shall rejoice. This way such persons are deluded by ignorance. So என்ன பாத்தீங்கன்னா, demonic persons think so much wealth do I have today. அது வந்து எல்லாமே வேணும், உலகத்தை கண்ட்ரோல் பண்ணாரு, இது பண்ணாரு, எல்லாமே எந்து. இன்னும் he is my enemy and I will kill him. 2வது கேட்டகரி, நான் அழிச்சே போயிடுவேன்.
ஐ எம் த லார்ட் ஆஃப் எவ்ரிதிங், ஐ எம் த என்ஜாயர். மூணாவது ராவணன். நான் தான் எல்லாமே, நான் தான் சொந்தக்காரன், நான் தான் இது. எனக்கு பணமும் வேணும், பொண்டாட்டியும் வேணும், அடுத்தவங்க பொண்டாட்டியும் வேணும். எக்ஸ்ட்ரீம் லெவல். மாதாஜி அந்த லெவல் யாராவது போவாங்களான்னு நினைப்போம். ஆனா அந்த லெவல் போயிட்டு இருக்காங்க இல்லையே விஷயம் அப்படின்னு. ஃபர்தர் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் டெமானிக் மென்டாலிட்டி. ஐ எம் த லார்ட் ஆஃப் எவ்ரிதிங், ஐ எம் த என்ஜாயர், ஐ எம் பெர்ஃபெக்ட்லி பவர்ஃபுல் அண்ட் ஹாப்பி அப்படின்னு சொல்றவன். ரைட்? நான் தான் ரிச் மேன், என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் இருக்கணும், என்னை விட யாருமே பவர்ஃபுல்லா இருக்கக்கூடாது. இப்ப இருக்க பொலிட்டிஷியன்ஸ் அதான். அப்படி பவர்ஃபுல்லா இருந்தா என்ன பண்ணணும், நான் அழிச்சுவேன். எக்ஸாம்பிள் வந்து ப்ரூஸ்லி ஞாபகம் இருக்கா? ப்ரூஸ்லி வந்து கராத்தேல ஜப்பான்ல நம்பர் 1. சரிப்பா, நம்பர் 1 ஆகிறதுக்கு இன்னும் பிராக்டிஸ் பண்ண மாட்டேன். என்ன ஈஸிவே அவனுக்கு விஷயம் கொடுத்து கொண்டுடலாம். ஏன்னா ஷார்ட் ரூட் எப்படின்னா, நான் வந்து அவனை பீட் பண்றது கஷ்டம், ஆனா ஈஸியா வின் பண்ணணும்னா நான் அவனுக்கு கொஞ்சோண்டு விஷயம் கொடுத்தேன்னா கதையே முடிஞ்சிடும் அப்படின்னு. சோ இது ஒரு கேட்டகரி. He is my enemy and I have killed him and my other enemies will also be killed. ரைட்? ப்ரூஸ்லிக்கும் அதாச்சு. ஐ எம் த லார்ட் ஆஃப் எவ்ரிதிங், நான் தான் இருக்கணும், நான் எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு. கண்ட்ரோலர் அண்ட் என்ஜாயர் நான் தான். ஈகோ காட்டுறது. ஐ எம் பர்ஃபெக்ட்ன்றது வந்து அதுவும் எல்லாமே மூணுமே ஈகோ. பட் இந்த மூணுல வந்து டெமானிக் குவாலிட்டியோட கிரேடேஷன்ஸ் தான் மாறும். ஒரே ஒரு செகண்ட். என்ன சொல்றாங்க, நான் வந்து கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன், கொஞ்சம் பண்ணுவேன், ஆனாலும் மத்ததெல்லாம் வந்து அதை வச்சு நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு. சோ எல்லாம் இன்னைக்கு என்கிட்ட இருக்கு, இன்னும் நான் வந்து ஸ்கீம் கெயின் பண்ணுவேன் அப்படின்னு. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இவங்களுக்கெல்லாம் பக்தி இருக்கா இல்லையா? ராவணனும் ஹிரண்ய கஷ்புக்கு பக்தி இருக்கா இல்லையா? இருக்கு, பக்தி இருக்கு அவங்களுக்கு. ராவணன் வந்து சிவபக்தர், ரொம்ப பெரிய சிவபக்தர் ராவணன். அவெல்லாம் அந்த சாபம் கிடைச்சதுனால இந்த மாதிரி வந்திருக்காங்க. அது வேற கதை, அது கரெக்ட். ஜெயா விஜயாவோட சாபம். ஆனா இவங்க 2 பேருக்குமே பக்தின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பக்தி ஏன்னா டிவோஷனல் சர்வீஸ், அது விஷ்ணு. இவங்க 2 பேருமே வேண்டினது எதுக்குன்னா அவங்களுக்கு பவர் வேணும்னு தான் வேண்டாங்க. அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இந்த 2 பேரையும் விட்டுட்டு 3வது ஆளுக்கு போலாம். நான் பஸ்மாசுரா கதை உங்களுக்கு தெரியும். பஸ்மாசுரா சிவன் கிட்ட வந்து எவ்வளவோ பண்ணி அவரோட உடம்புல இருக்கிற சரீரம் எல்லாம் எடுத்து நெருப்புல போட்டு அவருக்கு வந்து இந்த மாதிரி பெனடிக்ஷன் வேணும்னு வேண்டினாரு. இப்போ பெனடிக்ஷன் வேண்டி சிவன் கொடுத்தாரு. அவர் என்ன பண்ணாரு, சிவன் தலையிலேயே வந்து கை வச்சாரு. ஏன்னா அப்போ சிவன் தலையில கை வச்சாதான் அவர் வந்து என்ன பண்ண முடியும், அவரோட மனைவியை ஆசைப்பட்டார். நம்ம நார்மலா இப்படி பண்ணுவோமா? ஆண்டவன் லெவல் விடுங்க, நம்ம ஃப்ரெண்டோட மனைவியோ கணவனையோ போய் நினைப்போமா? மோசமானவங்களா இருந்தா கூட அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. கரெக்டா? இருந்தா கூட என்ன சொல்லுவாங்க, அப்பா நீ ஏதாவது பண்ணணும்னா வெளியில வச்சுக்கோ, வீட்டுக்குள்ள வச்சுக்காத, சொந்தக்காரங்க கிட்ட வச்சுக்காத, நம்ம சர்க்கிள். கரெக்டா? நிஜமா சாவித்திரியா இருந்தாலும் சொல்லுவாங்களா இல்லையா? இதெல்லாம் பண்ற வெளில வச்சுக்கோப்பா, எங்க ஃபேமிலி என்னோட ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் வச்சிடாதப்பா அப்படின்னு. கரெக்ட்? அப்படி இருக்கச்சே இவர் வந்து வரம் கொடுத்து அவர் தலையிலே கை வைக்கிறாருன்னா எவ்வளவு மோசம். எப்பவுமே வந்து நம்ம நல்லது பார்ப்போம் இல்லையா? அட்லீஸ்ட் நம்மளுக்கு இருக்கிறவங்க, நம்மளுக்கு நல்லது பண்றவங்களுக்காவது நல்லது பார்ப்போம். இவங்க 2 பேருக்கும் நல்லது பண்ணவர் தானே சிவாவும் பிரம்மா. ஆனா அவங்களுக்கே அவ்வளவு கெடுதலா இவங்க கூட்டிட்டு வந்தாங்க. சோ இவங்கள்தான் வந்து என்னன்னா, அவங்க பயங்கரமான ஆஸ்டாரிட்டி, தபஸ் நம்ம கிட்ட கூட போக முடியாது. ஆனா எதுக்கு பவர் வேணும்ன்றதால எல்லாமே அவங்கள சுத்தி இருக்கு. ஆனா சர்வீஸ்னா சுத்தி இருக்கணும். பிரபு, உங்களுக்கு பசங்க இருக்காங்கல்ல பிரபு? எனக்கா? எனக்கு 2 பொண்ணு இருக்கு மாதாஜி. சோ எப்பமாவது 2 பொண்ணுங்க கிட்ட நான் உனக்கு சின்ன வயசுல 5 வயசுல வந்து நான் உனக்கு பேனா வாங்கி கொடுக்குறேன், ஆனா நீ வளர்ந்த அப்புறம் எனக்கு வந்து உன் சம்பளத்துல எனக்கு இதெல்லாம் ரிட்டர்ன் பண்ணணும்னு நீங்க கேட்டிருப்பீங்களா பிரபு? நெவர். ஏன் பிரபு கேட்கல? கேக்குது நம்மளோட டியூட்டிஸ், மாரல் டியூட்டிஸ் மாதாஜி. எக்ஸாக்ட்லி. சோ நிஜமான பக்தி இருந்தா நாட் ஓன்லி தட், நீங்க வந்து இப்ப நாளைக்கு ஒரு அவசரம் எனக்கு ஒரு 100 ரூபாய் கொடுங்கப்பான்னு வாங்கிட்டு போனா கூட 100 ரூபாய் வாங்கி கொடுத்துரு அப்படின்வீங்களா? சரி, ஓகே இல்லையா? எதுக்குன்னா இதெல்லாம் வந்து பிரியத்தோட வரும். ஓகே நான் அன்னைக்கு 100 ரூபாய் கொடுத்தேன், எனக்கு 1000 ரூபாய் கொடு அப்படின்னு கேட்க மாட்டோம். இவங்க வந்து அப்படிதான் பிசினஸ் பண்றாங்க. ரைட்? சோ நம்ம நினைக்கிறோம், பட் ஆர்டர் சர்வெண்டா இவங்க யூஸ் பண்றாங்க ஆண்டவனை அப்படின்னு. யாராவது படிக்கிறீங்களா? படிக்கட்டும் மாதாஜி. படிங்க பிரபு ப்ளீஸ். அநேக சித்த விப்ராந்தா மோகஜால சமாப்துதஹ பிரசக்தாக காமபோகேஷு வதந்தி நரகேஷு சௌ. Thus, perplexed by various anxieties and bound by network of illusions, one becomes too strongly attached to sense enjoyment and falls down into hell. Hare Krishna Mata. அதனால எக்கச்சக்க ஆங்ஸைட்டிலும் எக்கச்சக்க பிரச்சனையும் இருக்கிறதால ரொம்ப அட்டாச்மெண்டோட ஸ்ட்ராங்கா இருக்கு. ஃபால்ஸ் என்ஜாய்மெண்ட், இதுதான் சந்தோஷம். நான் இப்ப சொன்னேன் இல்லையா, தண்ணி அடிக்கிறது சந்தோஷம். தண்ணின்றது கான்செப்சுவலி ஆல்கஹால்ன்றது விடுங்க, அது வாசனையும் நல்லா இல்ல, டேஸ்டும் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ எப்படி அது சந்தோஷம் கொடுக்கும்? அது ஒரு கிக்கு கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஃபர்ஸ்ட் எடுக்கிறச்சே அது வந்து பிரபுபாதா வந்து சொன்னாராம். இந்த மாதிரி 2-3 டிவோட்டிஸ் கேட்டாங்களாம் தண்ணி பத்தி இல்ல, இந்த மாயாவதி பிலாசபி தெரிஞ்சுக்கணும் இல்ல, இங்க போகணுமான்னு. அவர் ஒன்னே ஒண்ணு சொன்னாராம், கெட்டதுன்னா தூரமா தான் இருக்கணும், துஷ்டனை கண்டா தூர விலங்குன்றது கரெக்ட். எப்பமாவது வந்து ஸ்டூல் சொல்லுவாங்கல்ல, வாஷ்ரூம்ல போறது கூட ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்றாங்க. யாராவது நக்கி பாத்துருக்குமா? இல்ல அதெல்லாம் பண்ணக்கூடாது. நான் சொல்ல, இது பிரபுபாதா சொன்னாரு. சோ அதனால இதெல்லாம் வந்து அந்த கேட்டகரி நம்ம ட்ரையே பண்ணக்கூடாது. ஆனா அது கூட அவங்களுக்கு தெரியுது. அந்த அட்டாச்மெண்ட்ல இருக்கிறதால அவங்க வந்து எப்படி இருக்கோன்ற கியூரியாசிட்டியை பார்த்து அந்த லெவலுக்கு போறாங்க அப்படின்றது புரியும். Hare Krishna Mathaji, I want to share one thing. Prabhupada, our group. சொல்லுங்க பிரபு. அவரோட ஒய்ஃப் 2 பேர் இந்த டூரிங் த லிவிங் டைஸ்ல வந்து அவங்க ஒய்ஃப் ரொம்ப டீ வந்து ரொம்ப நிறைய பிடிக்கும். டீ நிறைய சாப்பிடுவாங்க எப்ப பார்த்தாலும். அப்புறம் ஒரு நாளைக்கு என்னாச்சு, இவர் வந்து இந்த டிவோஷன் சர்வீஸ்ல இறங்கினதுக்கு அப்புறம் ஒரு நாள் அந்த ஒய்ஃபை பார்த்து அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, வெதர் டீ ஆர் மீ அப்படின்னு ஒரு கொஸ்டின் கொடுக்குறாரு. டீ வேணுமா இல்ல மீ வேணுமான்னு கேட்கணும். அப்போ அவ வந்து சொல்றா டீ அப்படின்னு சொன்ன உடனே, சரி ஓகே உனக்கு எனக்கு ஒத்துக்காது, நான் வந்து போறேன்னு போயிட்டாரு அவர் சன்னியாசம். கரெக்டா? சோ இது வந்து என்னன்னா டிவோஷனல் சர்வீஸ்ல கூட நம்மளோட டிவோஷன் வந்துச்சுன்னா, இது ஆக்சுவலா டீ விஷயம் ஒண்டி இல்ல, பட் வெரி நைஸ்லி brought up பிரபு, தேங்க்யூ சோ மச். அவங்க வந்து கேட்டாரு, நான் போறேன் இதுல, நீ வரதா இருந்தா வான்னு. அவங்க வந்து இல்ல வர முடியாது, டீ மீன்றது சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. பட் ஆக்சுவலா உள்ள என்னன்னா, நம்ம அவர் வானப்பிரஸ்தா வைஃப் நம்ம பண்ணலாம்னா அவங்க வந்து இல்ல நான் இங்கேயே பசங்களோட இருந்துடுறேன் டிசைட் பண்ணிட்டு அவங்க அங்கேயே இருந்துட்டாங்க. சோ அவங்களுக்கு வந்து சேவை பண்ணணும். நம்ம எல்லாருமே எடுத்துக்கோங்க, எவ்வளவோ பிரச்சனைகள் தாண்டிதான் வந்திருக்கோம். இவ்வளவு ஈஸி இல்ல இந்த மாதிரி கிளாஸ் உட்காந்து பண்றது இல்லையா. வெளியில உள்ள பிரச்சனை, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்லயும் பிரச்சனை, வேர்ல்டு இல்ல ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்லயும் பிரச்சனை இருக்கும். ஏன்னா இது எல்லாமே வந்து மெட்டீரியல் பீப்புள், நம்ம தான் இருக்கோம், ரைட்? சோ இதெல்லாம் பிரச்சனையில தான் முடியும். அவ்வளவு சிம்பிளான விஷயங்கள் இல்ல அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா? So perplexed by various anxieties and bound by network of illusion, becomes too strongly attached to sense enjoyment, falls down to hell. அப்படியே நரகத்துக்கு விழுந்துறாங்க. bound up by network of hundreds and thousands of desires of illusion. நீங்க பிரபு படிக்கிறீங்களா? ஓகே, சரி. ஆத்ம சம்பாவிதாக சதப்தாத்மனமதான்விதः யந்தே நாம யஜ்ஞஸ்தே தாம்பேனா விதிபூர்வகம். Self complacent and always impudent, deluded by wealth and false prestige, they sometimes proudly perform sacrifices in name only, without following any rules of regulations. Hare Krishna. Self complacent, அதாவது always impudent. இவர் என்ன சொல்றாரு, பை வெல்த், ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் இதெல்லாம் வச்சுட்டு எப்பவுமே வந்து நேம் ஒன்லி, அந்த சாக்ரிஃபைஸ் எதுவுமே தனக்கோசம் பண்ணிக்கிறது, எந்த ரூலுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இவங்க பண்ண தபசு இதெல்லாம் சொல்றோம் இல்லையா பக்தின்னு, ஆனா இது எந்த சாஸ்திரத்துமே இல்ல. அதான் நம்ம ஃபர்ஸ்ட் படிச்சோம், சாஸ்திர விதிப்படி ஹிரண்யகசிபு பண்ண எந்த சாக்ரிஃபைஸும் சரி, நம்ம பஸ்மாசுரா பண்ணதும் சரி, அண்ட் ராவணன் பண்றது எதுவுமே வந்து சாஸ்திர விதியில இப்படி பண்ணணும்ன்றதே இல்லை. அவங்களா பண்ணி, அவங்களா சிம்பத்தி வின் பண்ணி அவங்களா எடுத்தாங்க. சோ அவங்களோட பேரையும் அவங்கள பண்றதுக்கும் பண்றாங்க, எந்த ரூல்ஸும் ஃபாலோ பண்ணாம. அப்படி பண்றது எதுவுமே சரியில்லை, ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் கோசம். இததான் ஹிப்போக்ரிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ன்றது சாக்ரிஃபைஸ் எல்லாமே பேருக்கோசம் பண்றது. நீங்க நிறைய தடவை பாப்பீங்க, அதாவது வெள்ளிக்கிழமை அதுவும் வரலட்சுமி நோம்புன்னு கூப்பிடுவாங்க. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா கையில பீர் பாட்டில் உண்டிதான் இருக்காது. மத்தபடி எல்லாரும் அவ்வளவு நகைகள் நல்லா வரலாம். பட் ஐடியா வந்து நான் இவ்வளவு பணக்காரி, நான் அவ்வளவு பணக்காரன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு ஒரு மீட்டிங்கா இருக்கும். அது வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு சிச்சுவேஷன். ஹைப்போகிரிட்டிக்கல் ரிலீஜியஸ் ஒப்சர்வன்சஸ் cannot save them. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்கள வந்து எந்த விதத்திலும் காப்பாத்தாது அப்படின்னு. சரிங்களா? இந்த மாதிரி ஹைப்போகிரிட்டிக்கல்னா இது இல்லவே இல்லை. எல்லாமே பண்ண வேண்டியது வந்து கிருஷ்ணருக்கு சந்தோஷத்துக்கு, ரைட்? யக்னாவோட ஹெட் வந்து இந்திரர், அப்புறம் அதை விட பெரியவர் வந்து நம்ம விஷ்ணு. அவருக்கு பண்ணாம நம்ம சும்மா ஏதோ காப்பாற்றணும்னு பண்ணோம்னா அது சர்வ் ஆகாது அப்படின்னு. நெக்ஸ்ட் பிரபு. அகங்காரம் பலம் தர்பம் காமம் குரோதம் ச சம்ஸ்ரிதः மாம் ஆத்ம பரதேஹேஷு பிரத்வசந்தோப்யசூயः. Bewildered by false ego, strength, pride, lust, and anger,
the demon becomes envious of the supreme personality of Godhead, who is situated in his own body and in the bodies of others, and blasphemes against the real religion. Hare Krishna. Hare Krishna. So false ego, strength, pride, lust, கோவத்துல வந்து இந்த demons வந்து பண்றதால அவங்க சொந்த பாடியும் சரி அந்த மத்தவங்க பாடியிலும் அவங்க பேப்டைஸ் பண்ணி ரிலீஜனுக்கு அகெயின்ஸ்டும் பண்றாங்க. இதுக்கு வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து என்ன அப்படின்னா, நீங்க எடுத்துக்கோங்க, இந்த பிக்சர் பண்ணுங்க, நீங்க சொல்லுங்க, இந்த பிக்சர்ல இருக்கிறவர் யாரு, என்ன கதை, யாருக்காவது தெரியுமா? என்னன்னு தெரியுதா? இவர் யார் தெரியுதா? சோ இது வந்து யுதிஷ்டருக்கு வந்து இந்திரபிரஸ்த ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க இல்லையா, அப்போ யக்னம். அப்போ இவர் வந்து சிசுபால் யாருன்னா கிருஷ்ணரோட ஃபர்ஸ்ட் கசின் தான், அவரோட ஃபர்ஸ்ட் கசின் தான். ஆனா அவர் என்னன்னா, அவர் வந்து இந்த மாதிரி அவங்க அம்மா வந்து இவர்கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கியிருப்பாங்க. இது என்ன கதைன்னா, சிசுபால் பிறக்கச்சே 4 கையோட, ஆமா 4 கையோட பிறந்தாரு. அப்போ வந்து அசுரீரி அவங்க அம்மா கிட்ட சொல்லிச்சு, இந்த மாதிரி இவர் யாருன்னா, இவர் கிருஷ்ணர்கிட்ட யார் இவரை தூக்குறாருங்களோ, எந்த குழந்தைனால இவருக்கு 2 கை வருதோ அந்த குழந்தை தான் இவருக்கு அழிப்பு கொண்டு வருவாங்க. அதனால கிருஷ்ணரை விட சின்னவர் தான் இவரு. அதனால கிருஷ்ணர் தூக்கினோடனே இவரோட கை 2 ஆயிடும். அதனால அவங்க அம்மா வந்து இவர்கிட்ட வாங்குவாரு. அவர் 10-100 பொய்கள்ல கெட்ட வார்த்தைகள் சொல்ற வரைக்குமோ இல்ல திமிரு இருக்கிற வரைக்கும் நீ மன்னிக்கணும்னு. அதனால கிருஷ்ணர் வந்து 100 கவுண்ட் பண்ணுவாரு. 100வது ஆன உடனே அவர் வந்து அவரோட சுதர்ஷன் எகிரி வந்து அழிச்சிடும். சுதர்ஷனோட பவர் என்னன்னா, எல்லார் கண்ணுக்கும் சுதர்ஷன் தெரியாது. அதனால அது எங்க இருந்து வருதுன்னே தெரியாது. அவ்வளோ ஒரு டிவோட்டி ஆச்சு. சுதர்ஷன்ன்றதே வந்து கிருஷ்ணரோட டிவோட்டி தான். அது எந்த விதத்திலயும் வைஷ்ணவாவை ஹார்ம் பண்ணாது அண்ட் அவவைஷாவை விட்டு விடாது அப்படின்னு. சோ அதுதான் சிசுபால். சோ இந்த கதை தான். சோ சிசுபால் அண்ட் தன்வத்தும் நீங்க சொன்ன கதை தான். அது கடைசியில டைம் கிடைக்கச்சு நான் அது சொல்றேன், இருந்தா டைம். இது வந்து ராஜசூரிய யக்னா. 2 தடவை ராஜசூரிய யக்னா நடந்துச்சு. இது ஃபர்ஸ்ட் தடவை வந்து ஃபுல்லா வார் எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்திரபிரஸ்தாவை வந்து அழகாக்கினாங்க இல்லையா, அப்போ வந்து அப்போ எல்லாருமே கிருஷ்ணர் தான் மரியாதைக்குரியவர்னு எடுத்துக்கிட்டாங்க. ஆனா சிசுபால் ஒண்டி வம்பிழுத்தாரு. சோ அண்ட் இங்க வந்து எப்பவுமே பூஜை யக்னத்துக்கு கத்தியெல்லாம் கொண்டு வரக்கூடாது, அவர் அதையும் கொண்டு வந்தார். சோ தான்ற அகங்காரத்துல இந்த லெவலுக்கு. இதுக்கு அர்த்தம் வந்து மெயினா பொறாமை, சூயவேன்வாங்க. அதுதான் விஷயம். பாருங்க மதாஜி, பிளாஸ்ட் பீம்ஸ்னு ஒரு சென்டென்ஸ் வந்தது கடைசியில, அது என்ன மீனிங் மதாஜி? கெட்ட வார்த்தை. பிளாஸ்ட் பீம்ஸ், பிளாஸ்பேம்னா கெட்ட வார்த்தை. நம்ம சொல்றோம் இல்ல, அறிவு கெட்டவனே, முந்தமே, அறிவை திட்டு எல்லாம் திட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி. ஓகே மாதாஜி, ஓகே. ஹரே கிருஷ்ணா. பிளாஸ்பேம் கெட்டது. அத அவங்களோட நிஜமான ரிலீஜனை விட்டு எல்லாம் கெட்டதா நம்ம அதே திட்டுறது அப்படின்னு. ஓகே மாதாஜி. வெரி நைஸ்லி யூ ஆர் டூயிங் ஸ்லோகா ரெசிடேஷன் பிரபு. தேங்க் யூ. படிங்க. தான் ஹகம் தஸ்விசதக க்ரூரான் சம்ரௌரேஷு நாரதமான் சிவாம் யச்ரம் அசுபான் ஆஸ்ரிஷ்வேவ யோனிஷோ. Those who are envious and mischievous, who are the lowest among men, are cast into the ocean of material existence, into various demonic species of life. Hare Krishna Mother. அதாவது ஹரே கிருஷ்ணா, என்வியஸ், அதாவது பொறாமை இருக்கிறவரு, தப்பு பண்றவங்க, லோயஸ்ட், அதாவது நராதமா அப்படின்னா நம்ம பார்த்தோம் இல்ல, ஜெகாய் மகை, அவங்கதான் லோயஸ்ட் அமாங் மென் இருக்கிறதுலே. அவங்களெல்லாம் மனிதர்களாவே நம்ம கூட சொல்லுவாங்க, இவன் மனுஷனா இல்ல அவன் பசுவா அப்படின்னு சொல்லுவாங்க. பசுன்ற அர்த்தம் இல்ல, மிருகமான்ற அர்த்தத்துக்கு பசுவா அப்படின்ற வார்த்தை. அவங்க எல்லாம் வந்து மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் இருக்கிறதுலே மோசமா வந்து, அதாவது நரக்கத்துக்கு அனுப்புறது உண்டு இல்லாம காலமா வந்து அவங்கள அங்க அனுப்புவாங்க அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? எஸ் பிரபு. ஆசுரிம் யோனிம் ஆபன்னா மூடா ஜன்மணி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்த்யதமாம் கதிம். Attaining repeated birth amongst the species of demonic life, such persons can never approach me. Gradually, they sink down to the most abominable type of existence. Hare Krishna. So என்ன சொல்றாங்கன்னா, attaining repeated birth among the species of demonic life,
அதாவது அடிக்கடி இவங்க வந்து என்ன ஆகும், இதே கும்பல்லயே பிறப்பாங்க, கிருஷ்ணர் கிட்ட போவே முடியாது. ஆனா இது இன்னும் இறங்கிட்டே வருவாங்க. இப்ப பாருங்க இரண்யகசிபு, இன்னும் இரண்யகசிபு வந்து ஒரு எக்ஸாம்பிள். பட் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து சொர்க்கம் பாக்குறது இல்ல, சாமி பாக்குற சான்ஸ் கூட அவங்களுக்கு கிடைக்காது. இறங்கி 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 அடிமட்டத்துக்கு போயிடுவாங்க. அதுதான் டெமானிக். அதாவது நரகத்துக்கு போடுறது உண்டு இல்லாம நரகத்துக்கு போயிட்டு வந்து மறுபடியும் மெட்டீரியல் வேர்ல்டு வரமாட்டாங்க, வருவாங்க. ஆனா அப்பவும் வந்து ரொம்ப மோசமான ஒரு பொசிஷன். நரகம் முடிச்சுட்டு வர்றப்போ கூட அவங்களோட உடல் கிடல் எல்லாம் ஒரு ஜந்துவாவும் அந்த மாதிரிதான் ஆரம்பிப்பாங்க. சோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஆண்டவன் கிடைக்குமா, அவர் வந்து அவரோட காஸ்ட்லெஸ் மர்சி காப்பாரா அப்படின்னா சான்ஸே இல்லை அப்படின்றத பார்க்கலாம். சோ கடைசி செஷன் என்டர் பண்ண போறோம். டிமானிக் நேச்சர் என்ன வரும் அப்படின்னு படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணன். த்ரிவிதம் நரகஸ் ஏதம் பாரம் நாசனம் ஆத்மனஹ காமக்ரோதஸ்ததா லோபஸ்தஸ்மாத் ஏதத்ரயம் த்யஜேத். There are 3 gates leading to this hell: lust, anger, and greed. Every sane man should give these up, for they lead to the degradation of the soul. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. இந்த 3 கேட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க, லஸ்ட், ஆங்கர், கிரீட், இந்த 3மே இருக்கு இல்லையா. லஸ்ட்னா ஆசை, பேராசை, ரைட்? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த 3 பேர்ல நம்ம பார்த்தோம். இந்த லஸ்ட்ன்றது ராவணனுக்கு, கோபம்ன்றது நம்ம பார்த்தோம். யாருக்கு கோபம் இருந்துச்சு இதுல, கம்சனுக்கா இல்ல இரண்யகசிபுக்கா? இரண்யகசிபுக்கு. இரண்யகசிபுக்கு கம்சனுக்கு இருந்தது மாதாஜி. கம்சனுக்கா? 3 பேருக்குமே இருக்கும். பட் டாமினன்ட் ஃபீச்சர் வந்து கம்சன் ஜாஸ்தி. கரெக்ட். அண்ட் கிரீடு? கிரீடு ராவணனுக்கு. கரெக்ட். 3 பேருக்குமே 3 இருக்கு பாரு, ஒண்ணு இல்ல. பட் எது ரொம்ப டாமினேட்டனா, ராவணனுக்கு வந்து ஆசை, அந்த மனைவியும் லஸ்ட் தான் மனைவி. இது கிரீடன்றது வந்து நம்ம இரண்யகசிபுக்கு, எனக்கு வந்து எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கணும், என் பையன் நான் தான் கிரேட்னு சொல்லணும், சூரியன் எனக்கு சொல்லணும். இட் சீம்ஸ் இரண்யகசிபுக்கு என்ன பிரச்சனைனா, அவர் எல்லாமே கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாரு. இன்னொன்னு நினைக்கணும், எப்படி அவ்வளவு பவர்னா, இவங்க 3 பேருமே வந்து கதை கடைசியில வர, பட் இந்த 3 பேருமே வைகுண்டத்துல இருந்து வந்தவங்க. யார் 3 பேர்? இரண்யகசிபு, ராவணன். அதனாலதான் நார்மலா இருக்கிறவங்களை விட அவங்க பவர் ஜாஸ்தியா இருக்கு. படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஏதைர் விமுக்த கௌந்தேய தாமோத்வாரைஸ்த்ரிபீர் நரஹ ஆசரத்யாத்மனஹ ஸ்ரேயேஸ்ததோ யாதி பராம் கதிம். The man who has escaped these 3 gates of hell, O son of Kundi, performs acts conducive to self-realization and thus gradually attains the supreme destination. எப்பவுமே பிரவிருத்தி நிவிருத்தி 2 சொல்றாங்க இல்லையா. நிவிருத்தி மார்க், அதாவது வந்து இப்ப ஃபர்ஸ்ட் மார்க் என்னன்னா, இது வந்து இந்த 3 ஃபாலோ பண்றவங்க நிரக்கத்துக்கு போயிடுவாங்க, மேல வர மாட்டாங்க. அப்போ 3 பண்ணாதவங்க, இந்த லஸ்ட், கிரீட், ஆங்கர் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க மெதுவா, நம்ம எல்லாம் இருக்கோம் இல்லையா, இன்னும் செல்ஃப் ரியலைஸ் ஆகல, பட் ஸ்லோவா வளர்ந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு கடைசியில சுப்ரீம் டெஸ்டினேஷன் ரீச் பண்ணுவோம். அந்த சுப்ரீம் டெஸ்டினேஷன் என்ன? சுப்ரீம் டெஸ்டினேஷன்னா என்ன? முக்தி அடைகிறது மாதாஜி. முக்தினா போய் அப்படியே கிருஷ்ணரோட மர்ஜ் ஆறதா? முக்தி அடைய நம்ம டிவோஷனல் சர்வீஸ் நல்லா பண்ணி அதுக்கு வந்து பகவான். கரெக்ட். டிவோஷனல் சர்வீஸ் நல்லா பண்ணி அங்க போய் டிவோஷனல் சர்வீஸ் கண்டினியூ பண்ணணும். கண்டிப்பா பண்ணணும், கண்டினியூ பண்ணணும். வெரி நைஸ் பிரபு, ஹரி போல். சோ இதான் கேட். ஆங்கர், துரியோதன் ஃபர்ஸ்ட் பிக்சர் என்ன, அவ்வளோ ஒரு கோவம். என்ன கோவம்னா, பக்தியா துரோணாச்சாரியா கால ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வந்து துரோணாச்சாரி கிட்டே அவர் கோவம் வருது. பார்த்து அந்த பெண்மணி அப்படியே இழுக்குது. எக்ஸாம்பிள். கிரீட்ன்றது இவர் எடுத்துக்கோங்க, பணம், சொத்து இதெல்லாம் வேணும். இரண்யகசிபுவும் அதான் கிளாசிக் எக்ஸாம்பிள். ஹரே கிருஷ்ணா. யக்ஷாஸ்திரவிதிம் வர்த்ததே காமகாரதஹ ந சசித்திம் அவாப்னோதி ந சுகதம் ந பரமம் கதிம். But he who discards scriptural injunctions and acts according to his own whims attains neither perfection nor happiness nor the supreme destination. Hare Krishna. Hare Krishna. So yes, shastra vidham utrishya, அதாவது இந்த சாஸ்திர விதம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாம
அவனோட சொந்தமா வர்த்தே காமகாரத்தா, அவனுக்கு சொந்தமா அவனோட ஆசைப்படி பண்றவனுக்கு என்ன வரும்னா நச சித்தம். சித்தம்னா நம்ம சித்திக் பர்ஃபெக்ஷன், அதுவும் கிடைக்காது. நான் சுகம், சந்தோஷமும் கிடைக்காது. நான் பராங்கத்தின், என்னோட இடமும் கிடைக்காது. சோ 3 கிடைக்காது. பண்றதெல்லாம் ஒண்ணு அவனுக்கு ஆசை, அவன் சந்தோஷத்துக்கு, ரைட், இல்ல ஏதாவது ஒண்ணு ரீச் பண்ணணும்னு, இல்ல நம்ம அல்டிமேட் மேக்சிமம் ரீச் பண்ணணும். அந்த 3மே கிடைக்கலன்னா அவன் பண்றதே வேஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. Dasmas shastram pramanam de karya karya vyavastadido jnatva shastra vidanoktam karma kardum ihar hasi. One should understand what is duty and what is not duty by the regulations of the scriptures. Knowing such rules and regulations, one should act so that he may gradually be elevated. Hare Krishna. என்ன செயல் என்ன நம்ம பண்ணக்கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கணும். இந்த பிக்சர்ல இருக்கிறவங்க யாருன்னு தெரியுதா? சைத்தன்ய மகாபிரபு மாதிரி சைத்தன்ய மாதிரி இருக்காங்க, பட் இல்ல அவங்க நித்யானந்தா, சைத்தன்ய மகாபிரபு, அத்வைத பிரபு 3 பேர் இருக்காங்க. அதே மாதிரி தெரியுது பிரபு, வெரி நைஸ் திங். பட் இது யாருன்னா கிருஷ்ணா, பலராம் அண்ட் சந்தீபாணி. ஓகே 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 ஓகே. சோ கிருஷ்ணா பலராம் வந்து சந்தீபாணி முனி, இங்கதான் வந்து அவங்க வந்து சுதாமா, நம்ம வந்து சுதாமாவை நம்ம தமிழ்ல என்னமோ சொல்லுவோம், இருங்க, குசேலர் குசேலர் குசேலர். தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ. குசேலர் சொல்லுவோம், அதான் சுதாமா. இவங்க எல்லாம் மீட் பண்ணது இங்கதான். 64 நாட்கள்ல 64 வித்தைகள் அவங்க. சோ இது வந்து ஏன் அப்படி அவர் பண்றாருன்னா, யத்யத் ஆச்சரதி சேஷஸ் தத்தத் வேர்த்தனோஜுனா சயத் பிரமுத்தே லோகஸ்தத் அனுவர்த்ததே. 3rd சாப்டர்ல எதுக்கு வருது? அவர் என்ன சொல்றாங்க, நம்ம என்ன ஃபாலோமோ பண்றோமோ, கிரேட் லீடர்ஸ் அதை வச்சு ஃபாலோ பண்றதால கிருஷ்ணா பலராமே வந்து போய் கத்துக்கிட்டு அதை எக்ஸாம்பிளா காட்டினாங்கன்றதுக்கு சொல்றாங்க. சோ அதனால வந்து இது என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து டியூட்டி என்ன, கடமை என்ன, கடமை எதுல சிலதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லப்பா, பிடிக்குதோ இல்லையோ நீ பண்ணிதான் ஆகணும், அதுதான் உன்னோட கனவை. அது தெரிஞ்சு வந்து அந்த ரூல்ஸ் ஆர் ரெகுலேஷன் ஆக்ட் பண்ணோம்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா எலிவேட் ஆயிடுவாங்க. சோ 16.1ல இருந்து 16.6 என்னன்னா டிமானிக் குவாலிட்டிஸ் என்னன்னு சொல்றாங்க. டிமானிக் குவாலிட்டி அது 26 டிரான்சென்டென்டலும் டெமானிக் குவாலிட்டி 6ம் இருக்கு. கிருஷ்ணா நீ வந்து அசுர குவாலிட்டி இல்ல உனக்குன்னு சொன்னாங்க. எப்படி எஸ்கேப் ஆகலாம்? எஸ்கேப் ஆகலன்னா நரகாசிரம் போயிடுவோம், எஸ்கேப் ஆனா பரம்தாம் ரீச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுதான் 16th சாப்டர். ரொம்ப பியூட்டிஃபுல் சாப்டர். ஏன்னா அந்த 6 கெட்ட குவாலிட்டி எப்படி அழிக்கணும், 26 குவாலிட்டியில என்னெல்லாம் நம்மளுக்கு இருக்கு அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், இல்லாத குவாலிட்டி எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும், இதுதான் இந்த சாப்டரோட இம்பார்ட்டன்ஸ். முடிஞ்சா 26 குவாலிட்டி வீட்டுல ஒட்டி வச்சுக்கோங்க. நான் 6 குவாலிட்டியில எந்த குவாலிட்டி உங்களுக்கு இருக்கோ அதோட எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா மத்த குவாலிட்டி வேணாம், அதை ஆட் பண்ணிக்க வேணாம். சோ அந்த குவாலிட்டி எப்படி ரிமூவ் பண்றது, அந்த 26 குவாலிட்டில என்னெல்லாம் இல்லையோ அதெல்லாம் எப்படி நம்ம ஆட் பண்ணலாம், எது இருக்கோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணலாம்ன்றது நீங்க பண்ணிக்கணும். சரிங்களா? கல்பத ரூபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ் ஜெய், ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய், நாமாச்சார் ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஹரி கிருஷ்ணா ஹரி கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. ஏதாவது சந்தேகம் இருக்கா? எல்லாரும் கேக்குறீங்களா? பிரபு கேக்குறீங்க பிரபு, பட் எல்லாரும் சைலண்டா இருக்கிறதால நான் கிளாஸ் உங்களுக்கு கொண்டு எடுக்கிற மாதிரி ஃபீலிங். மத்தாஜி, இந்த கடைசியில நம்ம பார்த்தோமே, கடைசி ஸ்லோகத்துல இந்த சாந்தி பண்ணி பத்தி பார்த்தோமே, பியூட்டிஃபுல்லா இருக்கு மத்தாஜி. உஜ்ஜைன்ல வந்து சாந்தி பண்ணி ஆசிரமம் இருக்கு. அதுல வந்து நீங்க சொல்ற இந்த கலைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, 16 கலாஸ், 16 and 64, அதே 16 கலாஸ் ஒரு ரூம் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த போயிட்டு அப்புறம் 64 வந்து ஃபுல் அந்த சாந்திபனி ஆசனம் ஃபுல்லா அந்த 64 ஒவ்வொரு கலாக்கும் பிக்சர் போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு மத்தாஜி உஜ்ஜைன்ல சாந்திபனி ஆசிரம். வெரி நைஸ். சோ அதுதான் வந்து எதுக்கு சொல்லனா, அந்த மாதிரி சில இடத்துல ரொம்ப நல்லா இருக்கு. பிருந்தாவன்ல கூட பிருந்தாவன் பிரேம் தாம்னு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் அப்படியே அந்த கோலம் அப்படியே டிபிக்ட் பண்ணிருக்காங்க. சோ உங்களுக்கு சொல்லட்டா நம்ம 3 அவங்க யாருன்னு. சோ கிருஷ்ணரோட வெளியில இருக்கிறவங்க தான். நான் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து போனோம். சோ நம்ம சனாதனா 4 பசங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து விஷ்ணுவை பார்க்கணும்னு போறாங்க. அப்போ விஷ்ணுவோட கேட் கீப்பர் சொல்லுவாங்க, அவங்கதான் ஜெயா விஜயா. அவங்க வந்து அவரை விடவே மாட்டேன்றாங்க, விஷ்ணு ரெஸ்ட் எடுக்கிறாருன்னு. சோ யூஸ்வலா பாத்தீங்கன்னா அப்படி எல்லாம் நிறுத்தவே கூடாது. ஏன்னா பசங்களை அதுவும் நிறுத்தவே கூடாது. ஆனாலும் இவங்க நிறுத்ததுனால இவங்க வந்து ஒரே கோவத்துல வந்து
பாக்குறதுக்கு சின்ன பசங்களா இருப்பாங்க, ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அதனால அவங்க சாபம் விட்டுருவாங்க, நீ வந்து பனிஷ்மெண்ட் ஜெயிலுக்கு போகணும். ஜெயில் என்னன்னா நம்மளோட எர்த் தான். சோ அவர் விஷ்ணு வெளில வந்து மன்னிப்பு கேட்கிறார். விஷ்ணு பார்த்தோன்னே இவங்க பயந்துறாங்க, ஐயோ நம்ம சாபம் விட்டோமே, விஷ்ணுவோட தூதுவாளுக்கு போய் நம்ம எப்படி சாபம், விஷ்ணு கிட்ட தானே கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். ஆனா விஷ்ணு என்னோட தப்பு பண்ணவங்க என்னோட கேட் கீப்பர்ஸ்னால நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு இவங்க மன்னிப்பு கேட்கறாங்க. விஷ்ணு சொல்றாரு, ஆல்ரெடி பிராமணர் சாபம் நான் ஒன்னும் பண்ண முடியாது, உங்களுக்கு நீங்க 7 ஜென்மங்கள் வந்து எனக்கு விட்டு தூரமா இருக்கீங்களா, இல்ல 3 ஜென்மங்கள்ல எனக்கு நேர் என்னோட சண்டை போட்டு வரீங்களா, இதெல்லாம் விஷ்ணுவோட பாஸ்ட் டைம். சண்டை போட்டு வரன்றதால இங்க 3 ஜென்மம் எடுக்கிறாங்க ஜெயா விஜயா. ஃபர்ஸ்ட் ஜென்மம் தான் இரண்யகஷ்பு இரண்யாக்ஷா சத்யா யுகா. 2வது ஜென்மம் வந்து திரேத்த யுகால ராமரோட சண்டை போட்டது ராவணனும் அவரோட தம்பி கும்பகர்ணனும். 3வது வந்து துவாபர யுகால நம்மளுக்கு தெரியும் சிசுபாலன் தந்தவன். இதுதான் அவர்களோட கதை. சரிங்களா? சோ அதனால வராங்க, அதனால அவங்களுக்கு அவ்வளவு பவர். மாதாஜி ஒரு தடவை வைகுண்டம் போனா வரவே மாட்டாங்களேன்னு சந்தேகம் இருக்கும். இது எல்லாமே கிருஷ்ணரோட பாஸ்ட் டைம்ஸ். சரிங்களா? வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. முடிச்சிடலாம் மாதாஜி. ஆயிடுச்சா? தேங்க்யூ சோ மச் பிரபு. ஏன்னா எதுவும் இல்லைன்னா நம்ம முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. 16th முடிஞ்சிட்டு அப்புறம் 17th நெக்ஸ்ட் வீக்லாம் சாலு பண்ணுவாங்க. 17th எல்லாம் தனேஸ்வரி மாதாஜி வந்துடுவாங்க. இன்னும் 2 சாப்டர் 17th 18th அப்புறம் எக்ஸாம். சரிங்களா? எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நான் எண்ட் பண்ணிடுறேன் எல்லாருக்கும். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. வாய் திறந்து எல்லாரும் சொல்லுங்க ஒரு தடவை. ஹரே கிருஷ்ணா.